பால் காய்க்கும் பொழுது பொங்கி வழிஞ்சிரும் கீழே. அப்படி பொங்கி வழியாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு கரண்டி எடுத்து அதில் போட்டு விட்டுருங்க. பால் கொதித்த உடனே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் கரண்டி வச்சுட்டு நல்லா காய்க்கணுன்ற கொஞ்ச நேரம் வைப்போம் இல்லையா, அப்படி காய்க்கும்போது இந்த கரண்டி வச்சிங்கன்னா பால் வந்து வெளியில் பொங்கி வழியாது. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து நீங்கள் இது வந்து ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஸ்லோவாக வச்சா தான் பால் பொங்காது. நீங்கள் ஹையில் வச்சு கரண்டி வச்சா கண்டிப்பாக பொங்க தான் செய்யும். ஸ்லோவாக வச்சுக்கோங்க. அதே நீங்கள் கரண்டி போடாமல் நம்ம ஸ்லோவாக வச்சா பொங்க தான் செஞ்சிடும். அதனால் கரண்டி போட்டுட்டு ஸ்லோவாக வச்சிங்கன்னா நம்ம வேறு வேலையில் நம்ம பார்க்கலாம். இது பாலும் பொங்காது.